வெல்கம் பேக் டு மை சேனல். இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் என் சேனலில் பார்க்கணும், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோ கூட போகலாம். சொல்கிறாங்க இந்த பாருங்கள், துளசி இலை பிடிங்கினேன். கருந்துளசிங்க, ஒரு நபருக்கு தான் நான் செய்கிறேன். அதுக்கு எவ்வளோ பாருங்க துளசி. இதை செஞ்சு பாருங்கள், குழந்தைங்களை கூட இதை கொடுத்து பாருங்கள். கருந்துளசிங்க. ரெண்டாவது எங்கள் மொட்டை மாடியில் வச்சுருக்கேங்க, அது எடுக்கிறேன். இலைங்க, ஓம இலை 2 இலை எடுத்துருக்காங்க, மிக்சியில் போட்டுக்கோங்க. துளசி, இது குழந்தையா இருந்தால் இந்த ஒரு 2 துளசி இலை போதுங்க. குழந்தையா இருந்துச்சுன்னா இந்த 2 துளசி இலை, குழந்தையா இருந்துச்சுன்னா பிறந்த குழந்தையா இருந்தால் இந்த ஒரு துளசி இலை, ஒரு இத்திரிக்கோம் ஓம இலை, ஒரு துண்டு இஞ்சி, அதை போட்டு குழந்தைக்கு அம்மி உலை இடித்து சுடு தண்ணி 1/4 டம்ளர் சுடு தண்ணி வச்சு நல்லா வற்ற வச்சு குழந்தைக்கு கொடுங்க. இது வந்து நான் வந்து 10 வயசு பையனுக்கு கொடுக்குறேங்க. என் பையனுக்கு சளியானால இந்த கொரோனா டைமில் நாங்கள் எல்லாருமே இதுதாங்க எங்கள் வீட்டில் எல்லாருமே குடித்தோம். அப்புறம் ஒரு 10 இஞ்சி பாருங்கள், நல்லா பெருசாக கனமாக எடுத்துருக்கேன். இது பொடிசு மிக்சியில் போட்டு நுணுக்கி அரைச்சி எடுத்துக்கிறாங்க. தோல் சீவி எடுத்துருக்காங்க. பிறந்த குழந்தையா இருந்தால் சுட்ட வசம்பு, சுட்ட பெருநாயத்தை சுட்டு வச்சு அது இந்த மண்சட்டியில் உரசி அந்த உலக்கில் அந்த என்ன சொல்லுவாங்கள்ல, பிள்ளைக்கு மருந்து ஊற்றுவாங்க இல்லையா, அதில் ஊற்றி இதை ஊற்றுங்க, நல்லதுங்க. இப்போ நான் இதை அரைச்சி கொண்டு காமிக்கிற மாதிரி நைஸாக இதை வந்து ஃபில்ட்ரு பண்ணிடலாங்க. நல்லா அடிகட்டிடுங்க. ஒரு 1/2 டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா புழிஞ்சு எடுத்துருங்க. இதை லைட்டாக சூடு பண்ணி ஒரு 5 நிமிஷம், அந்த லைட்டாக சூடு பண்ணி ஒரு 5 நிமிஷம் அப்படியே வெளியே வச்சுருங்க. அந்த இஞ்சியில் உள்ள மாவு கீழே இறங்கணும். நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. 5 நிமிஷம் அடுப்பில் வச்சுருக்கேன். சும்மா லைட்டாக கொதி வந்தால் போதுங்க, ரொம்பலாம் கொதிக்க விடுவாங்க. லைட்டாக அந்த பச்சை வாழை லைட்டாக போகிற வரைக்கும் சூடு வந்துச்சுங்க. இதோட ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் அது அப்படியே இருக்கணுங்க. அந்த மாவு எல்லாம் கீழே இறங்கணும். நான் ஊற்றி காமிக்கிறேன் பாருங்கள். இந்த 10 நிமிஷத்தில் கொஞ்சம் நல்லா இது 5 ஒரு 5 நிமிஷத்தில் பாருங்கள். ஃபில்ட்ரு பண்ணி அப்படியே சாச்சா அப்படி மெதுவாக ஊற்றுங்க. கீழே அந்த மாவு எல்லாம் அப்படியே வசந்துட்டு பாருங்கள். அவங்க நிப்பாட்டிங்க பாருங்கள். இதை அப்படியே குடிச்சிருங்க. கொஞ்சம் லைட் சூடாக இருக்கும்போது குடிங்க, நல்லது. தேங்க்ஸுங்க. அந்த வீடியோ பார்த்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ. இதை செஞ்சு பாருங்கள், செஞ்சு பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள். தேங்க்ஸ். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.